சூரியனில் காண முடியாதபடி நிகழும் மாற்றங்களை கண்காணிக்க இந்த சத்தங்கள் பெரிய அளவில் துணை புரிகின்றன. சூரியன் அமைதியாக இருக்கவில்லை. அதில் எண்ணற்ற வெடிப்புகள் நிகழ்ந்து நெருப்பு ஆறுகள் அதனுள் ஓடிக்கொண்டிருக்கிறது. சூரியனில் ஏற்படும் வெடிப்புகளால் உண்டாகும் அதிர்வுகளை சோலார் அண்ட் ஹீலியோஸ்பெரிக் அப்சர்வேட்டரி பதிவு செய்து சூரியனின் தொடர் நகர்வுகளை பற்றிய தகவல்களை நமக்கு அளிக்கிறது. சூரியனை தொலைநோக்கியால் கண்காணிக்க முடியாது என்பதால் இந்த அதிர்வுகளை கொண்டு சூரியனை நம்மால் கண்காணிக்க இயலும் என அலெக்ஸ் யங் என்ற நாசாவின் ஹீலியோபிசிஸ்ட் கூறுகிறார். சூரியனில் இருந்து உண்டாகும் அதிர்வுகளை பதிவு செய்து அந்த அதிர்வுகளை சப்த அதிர்வுகளாக நமது காதில் கேட்கக்கூடிய அளவுடைய சப்தங்களாக மாற்றுகின்றனர். த சவுண்ட் ஆஃப் சன் என்று வெளியான அந்த ஒளிநாடா 40 நாட்களாக பதிவு செய்த அதிர்வுகளை வேகப்படுத்தி சில நொடிகளாக மாற்றிய சத்தங்களாக உருவாக்கப்பட்டது. இதே போலதான் கிரகங்களில் உண்டாகும் அதிர்வுகளையும் பதிவு செய்து சப்தங்களாக மாற்றுகின்றனர். ஏன் அதிர்வுகளை பதிவு செய்து சத்தமாக மாற்றுகின்றார்கள் என்றால், விண்வெளியில் வெற்றிடம் மட்டுமே உண்டு. அங்கே காற்று இல்லை. காற்று இல்லாத இடத்தில் சத்தங்களால் பயணிக்க இயலாது. அதனால்தான் அதிர்வுகளை பதிவு செய்து சப்தங்களாக மாற்றுகின்றனர். இவ்வாறு மாற்றிய ஒளியில் ஓம் என்ற சத்தம் சூரியனில் உண்டாகவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. நாசாவால் வெளியிடப்பட்ட த சவுண்ட் ஆஃப் சன் வீடியோவை கேளுங்கள். உண்மை உங்களுக்கே புரியும்.